Hello friends, welcome to ArunoS vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேக்ரவுண்டில் இருக்க சவுண்டே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். எஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய ஃபார்மை பற்றி. நம்ம ஃபார்மில் என்னென்ன இருக்குன்னா, ஒரு 10 நாட்டுக்கோழி, 30 கருங்கோழி, 5 வான்கோழி, 2 கின்னிக்கோழி, 5 வாத்து, 10 முயல், 4-5 லவ் பேர்ட்ஸ், 5 புறா, இதெல்லாம் நம்ம ஃபார்மில் இருக்குங்க. இது எல்லாமே ரொம்ப கம்மி குவான்டிட்டியில் தான் நம்ம வச்சுருப்போம். ஏன்னா இது ஜஸ்ட் எங்களோட ஓன் பேஷனுக்காக தான் நம்ம வளர்க்குறோம். இது யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க யாருக்கும் வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் எக்ஸ் அண்ட் சிக்ஸை வந்து நம்ம லைவாக கொடுக்குறோம். அப்படியே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கருங்கோழி வந்து முட்டை போட உட்காந்துருக்கு. இந்த முட்டை வந்து அந்த கருங்கோழி போட்ட முட்டை தான். இது மாதிரி டெய்லி நம்மளுக்கு வந்து ஒரு 7 to 10 eggs கலெக்ட் ஆகும். கலெக்ட் ஆகிற எக்ஸை நம்ம வந்து நம்மளோட வீட்டு பர்பஸ்க்கு வச்சுக்குவோம். அதிகமாக கலெக்ட் ஆனிச்சுன்னா அது நம்மளுக்கு டிமாண்டாக இருக்கப்போ யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம ஃபார்ம்லேருந்து வளர்ந்து இவ்வளோ பெருசாக இருக்க வான்கோழிங்க. இந்த வான்கோழியை நம்ம வாங்குறது வந்து 1 month சிக்காக வாங்கினோம். இப்போ இது அரவுண்டு 1 year அடல்ட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஃபார்மில் இருக்க வாத்து. நம்ம ஃபார்மில் மொத்தம் 6 வாத்து இருந்துச்சு. அதில் 2 வாத்து இறந்துருச்சு. நாட்டுக்கோழி கருங்கோழியை வளர்க்குறத விட இந்த வாத்து, இந்த வான்கோழி, கின்னிக்கோழி வளர்க்குறதுலாம் ரொம்ப ஈஸி தாங்க. ஏன்னா அது பெரிய மார்ட்டாலிட்டி ரேட் இருக்காது, இறப்பு விகிதம் அதிகமாக இருக்காது. நம்ம என்ன ஃபீட் கொடுத்தாலும் அதை நல்லா விரும்பி சாப்பிடும். கோழி மாதிரி பர்டிகுலராக இந்த ஃபீடை தான் சாப்பிடுன்றது கிடையாது. நம்ம ஃபார்மில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரே வகையான தீவனம் தான் நம்ம கொடுக்குறோம். அது என்னென்னா மார்னிங்கில் வந்து ரா ஃபீட் கொடுப்போம், ஈவினிங் வந்து க்ரீன் ஃபீட் கொடுப்போம்.
மார்னிங்கில் கொடுக்குற ரா ஃபீட் என்னென்னா நம்ம ரேஷன் அரிசி, கோதுமை, கம்பு, மக்காச்சோளம் இது எல்லாத்தையும் ஒரே ரேஷியோவில் அரைச்சி அப்படியே அதுக்கு ஃபீட் பண்ணிடுவோம். ஈவினிங் க்ரீன் ஃபீட் வந்து நம்ம மார்க்கெட்லேருந்து இந்த காலிஃப்ளவர் தலை வாங்கிட்டு வருவோம். காலிஃப்ளவர் தலை இல்லைனா கேபேஜ், முட்டைக்கோஸ் தலை இதை வந்து நம்ம போடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த கோழியோட பேர் வந்து கின்னி கோழி. இதை இங்கிலீஷில் கினியா ஹென்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் வைல்டு ஹென். ஆஃப்ரிக்காவில் வாழ்கிற ஒரு காட்டுக்கோழி வகையை சேர்ந்தது. இது நம்ம கோழி பண்ணையில் வந்து ஒரு கார்டியனாக இருக்கும். இது இருக்கிறனால உள்ள பாம்பு, கீரி எதுவும் வராது. அந்த அளவுக்கு இது வந்து எது வந்தாலும் அதை டிஃபெண்ட் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஒரு கோழி. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம பண்ணையில் இருக்க ஒரு டைப் ஆஃப் வாத்து. இது என்ன டைப்னால் பெக்கின் வாத்துன்னுவோம். இதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதோட வாக்கிங் ஸ்டைல் அண்டு இது ஃபீட் எடுக்கிறது, ரெக்கையை விரித்து இது பண்ணுறது எல்லாமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விஷுவல்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் பாருங்கள். அதோட அழகு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம ஃபார்மில் இருக்க ரேபிட்ஸை பற்றி தான். நம்மக்கிட்ட ஒரு 3லேருந்து 4-5 வெரைட்டி ரேபிட்ஸ் இருக்குது. நம்ம ஃபார்மில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னா, நியூசிலாண்ட் ஒயிட், சோவியத் சின்சிலா, கலிஃபோர்னியன் வைல்டு, பிளாக் டச் இருக்குது, அண்ட் இங்கிலீஷ் பாட்டர் இருக்குது.
நம்ம ஃபார்மில் இருக்க ராபிட்டோட கிளிப்பிங்ஸ் இப்போ பார்க்கலாமா? இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம ஃபார்மில் இருக்க ஒரு ராபிட் புதுசாக குட்டி போட்டிருக்கு. அது குட்டி போடுறதுக்கு முன்னாடி இப்படி தான் தன்னோட முடியை பிச்சு போட்டு அது மேலே அதோடய குட்டியை போட்டு அந்த குட்டிங்களுக்கு கொஞ்சம் கதகதப்பு கொடுக்கும். இது மாதிரி புதுசாக பிறக்கிற குட்டிங்க எல்லாமே ஒரு 1 மந்த்துக்கு தன்னோட தாயோடு தான் இருக்கும். அந்த தாய் வந்து அதோட குட்டிக்கு வந்து மில்க் ஃபீட் பண்ணி 1 மந்த் அப்படியே தான் வளரும். அதுக்கப்புறமா தான் நம்மளோட க்ரீன் ஃபீட்ஸ் ஆர் ரா ஃபீட்ஸ் எதுவாக இருந்தாலும் கொடுக்கணும். ஒரு ராபிட் வந்து 3லேருந்து 5 குட்டி போட்டுச்சுன்னா அதுவே அதுக்கு பால் கொடுத்துக்கும். பட் சம்டைம்ஸ் 7லேருந்து 10, 14 வரைக்கும் குட்டி போடும். அப்படி போடுறப்ப நம்ம தான் அதை எடுத்து வச்சு அந்த குட்டிங்களுக்கெல்லாம் பால் கொடுக்க வைக்கணும். அது மாதிரி பால் குடிக்கிற கிளிப்பிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு குட்டியும் பால் குடிச்சிச்சான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த குட்டியை பால் குடிக்க வைக்கணும். இதுதான் இப்போ தான் புதுசாக பிறந்த மேல்குட்டி. இதை நம்ம தாய்கிட்டேருந்து எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப தாயோடு சேர்த்து விடுவோம். ஏன்னா பிறக்கிறப்ப அது கொஞ்சம் வெட்டாக பிளட்டோடு இருக்கும். அதை நம்ம எடுத்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப தாயோடு வச்சுட்டோன்னா அதுவே அதுக்கு ஃபீட் பண்ணிக்கும். இன்கேஸ் நிறையா குட்டி அது போட்டுச்சுன்னா நம்மளாக எடுத்து அதுக்கு ஃபீட் பண்ணி செக் பண்ணணும். ஏன்னா ஒரு 1 வீக்குக்கு அது கண் திறக்காது. 1 வீக் அப்புறம்லாம் தான் கண் திறந்து அதுவாக அதோட ஆக்டிவிட்டீஸ் பண்ணும். NTR இது மாதிரி பண்ணுவாராப்பா? முயலுக்கு ஃபீடுன்னு பார்த்தோன்னா 2 டைப் ஆஃப் ஃபீடு இருக்குது. காலையில் ட்ரை ஃபீட் போடுவோம், ஈவினிங் க்ரீன் ஃபீட் போடுவோம். ட்ரை ஃபீடுன்றது வந்து நம்ம கம்பெனி பில்லட்ஸ் இருக்கும், அதில் தேவையான காம்போசிஷனில் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வெட் ஃபீடுன்றது வந்து முட்டைக்கோஸ் தலை வாங்கி மார்க்கெட்லேருந்து போடுவோம். பொதுவாக முயல் வந்து அதிகமாக தண்ணி குடிக்கும். ஸோ அதுக்கு தேவையான தண்ணி வந்து எப்போவுமே அதில் இருக்கிற மாதிரி பார்த்துப்போம். குறைய நாங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்போம். இவங்க வந்து நம்ம ஓவரால் ஃபார்ம் ஹவுஸ்க்கு காவல் காக்குறவங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லவ் பேர்ட்ஸ். இது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது வந்து என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு சின்ன கேஜ் செட் பண்ணி அதில் நாங்கள் ஒரு 4-5 லவ் பேர்ட்ஸ் மட்டும் வளர்க்குறோம். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது வந்து பொதுவாக ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதோட கிளிப்பிங்ஸ் அண்ட் விஷுவல்ஸை நீங்களே பாருங்களேன். என்னடா இதை மட்டும் காணன்னு தானே பார்த்துட்ருக்கீங்க? ஆமாங்க, நாங்கள் புறாவும் வளர்க்குறோம். அதுவும் எங்களோட ஒரு பேஷன் தான். புறாவுக்கும் லவ் பேர்ட்ஸ்க்கும் ஃபீடுன்றது கம்பு மட்டும்தாங்க. கம்பு மட்டும் அதுக்கு ஃபீட் பண்ணால் போதும். அதை சாப்பிட்டுட்டு அது ஹாப்பியாக இருக்கும். ஓகே காய்ஸ், உங்களுக்கு என்னோடய ஃபார்ம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது மாதிரி மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவை பார்க்குற வரைக்கும் until then signing off from ArunoS vlogs. Take care, bye and cheers.